LG 630 liters frost-free side-by-side door refrigerator. Key features: InstaView door-in-door, Hygiene Fresh Plus technology, door cooling technology, UV nano dispenser. இப்போ இந்த LG 630 liters frost-free side-by-side door refrigerator பத்தின full review பார்க்கலாம். Design and features. LG இந்த refrigerator ரொம்பவே பிரீமியமான டிசைன்ல பில்ட் பண்ணிருக்காங்க. Side-by-side 4 doors இருக்கு and இந்த டோரை ஓபன் பண்றதுக்கு பாக்கெட் ஹேண்டில் கொடுத்திருக்காங்க. ஃப்ரிட்ஜ் உள்ள பாத்தீங்கன்னா யூசர் ஃப்ரெண்ட்லியான கண்ட்ரோல் பேனலும் இருக்குங்க. அண்ட் இது ஒரு ஃப்ராஸ்ட் ஃப்ரீ ஃப்ரிட்ஜ்ங்கிறதுனால ஃப்ரிட்ஜ்ல ஐஸ் ஃப்ரீசிங் ஆகாது. ஆட்டோமேட்டிக்கா ஐஸ் பாத்தீங்கன்னா எவாபரேட் ஆகிடும். சோ மேனுவலா டீஃப்ராஸ்ட் பண்ணுங்கிற அவசியமே இருக்காது. அண்ட் இந்த ஃப்ரிட்ஜ்ல 630 லிட்டர்ஸ் லார்ஜஸ்ட் கன்வெர்ட்டபிள் ஸ்பேஸ் கொடுத்திருக்காங்க. சோ 6ல இருந்து 7 பேர் இருக்கிற உங்க ஃபேமிலிக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ஒரு பெஸ்டான சாய்ஸா இருக்கும். வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் ஸ்டோர் பண்றதுக்காகவே செப்பரேட் பாக்ஸஸ் கொடுத்திருக்காங்க. அண்ட் ஃப்ரீசர்ல ஐஸ்கிரீம், டெய்ரி, மில்க்ஸ்னு ஸ்டோர் பண்ணி லார்ஜஸ்ட் ஃப்ரீசர் பாக்ஸஸும் ப்ரொவைடடா இருக்கு. அண்ட் ஷெல்ஃப்ஸ் எல்லாமே டியூரபிளான டெம்பர்ட் கிளாஸ் யூஸ் பண்ணி ரொம்பவே பிரீமியமா பில்ட் பண்ணிருக்காங்க. InstaView door-in-door. டோர்ல கொடுத்திருக்கிற இந்த கிளாஸ் பேனலை ட்வைஸ் நாக் பண்ணீங்கன்னா உள்ள என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னு டோரை ஓபன் பண்ணாமலே நீங்க தெரிஞ்சுக்க முடியும். UV நானோ டிஸ்பென்சர். டோர்ல கொடுத்திருக்கிற இந்த வாட்டர் டிஸ்பென்சர்ல இருந்து ஐஸ், கிரஷ்ட் ஐஸ் அண்ட் வாட்டரை கலெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம இதுல கொடுத்திருக்கிற UV நானோ ஃபீச்சர் பாத்தீங்கன்னா வாட்டர் நாசில எவ்ரி 1 ஹவருக்கு ஆட்டோமேட்டிக்கா கிளீன் பண்ணிடும். வைஃபை கன்வெர்ட்டபிள். இந்த ஃப்ரிட்ஜ்ல LG இன்பில்ட்டா வைஃபை ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ வைஃபை கனெக்டிவிட்டி மூலமா AI ThinQ ஆப் யூஸ் பண்ணி ஃப்ரீசரை ஃப்ரிட்ஜா எங்க இருந்து வேணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மல்டி ஏர் ஃப்ளோ அண்ட் டோர் கூலிங் பிளஸ் டெக்னாலஜி. இந்த ஃப்ரிட்ஜ்ல கொடுத்திருக்கிற மல்டிபிள் கூலிங் ஏர் வென்ட்ஸ் ஃப்ரிட்ஜோட டோர் பின்ஸ்ல இருந்து பேக் கார்னர்ஸ் வரைக்கும் ஈவனான கூலிங்கை ஸ்ப்ரெட் பண்ண ஹெல்ப் பண்ணுது. இதனால உங்க ஃபுட்டோட ஃபிளேவர் அண்ட் ஃப்ரெஷ்னஸ் பாத்தீங்கன்னா லாங் டைம்க்கு மெயின்டைன் ஆகும். அண்ட் இன்ஸ்டன்ட் ஃப்ரீஸ்க்கு எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ் ஃபீச்சரும் கொடுத்திருக்காங்க. ஹைஜீன் ஃப்ரெஷ் பிளஸ் டெக்னாலஜி. இந்த ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற ரொம்பவே அட்வான்ஸ்டு ஃபில்டர் சிஸ்டம் ஃப்ரிட்ஜ்ல ஃபார்ம் ஆகிற பாக்டீரியா அண்ட் ஆர்டர்ஸ 99.9% எலிமினேட் பண்ணி ஃப்ரிட்ஜை ஹைஜீனிக்கா மெயின்டைன் பண்ணுது. ஸ்மார்ட் டயக்னோசிஸ். ஃப்ரிட்ஜ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்க சிம்பிளா LG கஸ்டமர் சர்வீஸ் ஹெல்ப்லைனுக்கு கால் பண்ணி ஃப்ரிட்ஜ் மேல போனை பிளேஸ் பண்ணாலே போதும். ட்ரபிள் என்னன்னு ஆட்டோ டிடெக்ட் ஆகிடும். அண்ட் அதுக்கான சொல்யூஷனையும் ப்ரொவைட் பண்ணிடும். LG ThinQ. இந்த LG ThinQ ஆப் ஃப்ரிட்ஜ் டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்றதுக்கும் டயக்னைஸ் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுதுங்க. அண்ட் எக்ஸ்பிரஸ் ஃப்ரீஸ் ஆப்ஷனையும் இந்த ஆப் மூலமாவே ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். வாரண்டி. இந்த ரெஃப்ரிஜரேட்டருக்கு 10 years ஆஃப் கம்ப்ரஸர் வாரண்டியை LG ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் மேட் பிளாக்ங்கிற பிரீமியம் கலர் வேரியன்ட்ல இந்த ஃப்ரிட்ஜ் அவைலபிளா இருக்கு. சோ ஆமாங்க, இவ்ளோ ஃபீச்சர்ஸ் இருக்கிற இந்த LG 630 லிட்டர்ஸ் ஃப்ராஸ்ட் ஃப்ரீ சைட் பை சைட் டோர் ரெஃப்ரிஜரேட்டரோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா எங்க அஃபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.